உங்களுக்கு தெரியுமா, ஜப்பானின் முதல் ஷோகன், ஒரு காலத்தில் உயிருக்கு தப்பியோடிய நபர் மினாமோட்டோ நோ யோரிடோமோ வெறும் 13 வயதில் தன் தந்தையின் மரணத்திற்கு பிறகு உயிருக்கு ஓட வேண்டியதாயிற்று. ஹெய்ஜி கிளர்ச்சியில் தோல்வியடைந்த பிறகு சக்தி வாய்ந்த தைரா குலம் அவனை கொல்ல வேட்டையாடியது. 20 ஆண்டுகள் நாடு கடத்தலில் கழித்த யோரிடோமோ பழிவாங்கும் திட்டத்தை வகுத்தான். அரசவை அரசியலில் அதிருப்தியடைந்த சாமுராய்களின் கோபத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினான். கிழக்கு ஜப்பான் முழுவதும் ரகசிய கூட்டணிகளை உருவாக்கினான். 1185 டான் நோவுரா போரில் அவனது படைகள் தைரா குலத்தை முற்றிலுமாக அழித்தன. வெற்றிக்கு பிறகு போட்டியாளர்களை தடுக்க தன் சகோதரர்களையும் கூட்டாளிகளையும் கூட முறையாக அகற்றினான். 1192 ஷோகனாக நியமிக்கப்பட்ட யோரிடோமோ ஜப்பானின் இரட்டை அரசாங்க முறையை உருவாக்கினான். பேரரசர்கள் சடங்கு ரீதியாக ஆட்சி செய்ய ஷோகன்கள் உண்மையில் 7 நூற்றாண்டுகள் நாட்டை ஆண்டனர்.